ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பவர் ட்ராக் 445ங்க 2010 மாடலுங்க. இழுவைத்திறன் நல்லா இருக்குங்க. வண்டியில் லோன் எதுவும் கிடையாதுங்க. ஹெச்பி கேன்சல் பண்ணி வச்சுருக்குங்க. ஆயில் பிரேக் வந்துடுங்க. வண்டியோட ரேட் பார்த்திங்கன்னா 1,75,000க்கும் கம்மியாகவே சொல்கிறேங்க. நம்மக்கிட்ட இந்த வண்டி இல்லாமல் லேட்டஸ்ட் மாடல் டிராக்டருமே நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறோங்க. வண்டியோட மாடலை பொறுத்து சிபில் ஸ்கோரை பொறுத்து 10,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்ககிட்ட இருந்தாலே போதுங்க. மீதி தொகையை நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துடுவோங்க. நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா திண்டிவனம் டு வந்தவாசி மெயின் ரோட்டில் இருக்குங்க. விநாயகபுரம். திண்டிவனத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி. நான் உங்கள் தோழி. நன்றி.